தினம் ஒரு மருந்து, தினம் ஒரு மருத்துவம். சைனசைட்டிஸ். சைனஸ் தொந்தரவு நெறைய பேருக்கு இருக்கும். அதனால புருவத்துக்கிட்ட வலி, தலைவலி, இந்த மாரி மூக்குல நீரடைப்பு இந்த தொந்தரவுகள்லாம் இருக்கும். அந்த சைனசைட்டிஸ் சரியாகறதுக்கு தூதுவளை பொடியும், மிளகு பொடியும் சம அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இதுல வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு எடுத்து தேன்ல கலந்து காலை, இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, சைனசைட்டிஸ் நல்லா குறையும். சைனசைட்டிஸ் போன்ற நுரையீரல் சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் நற்பவி கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு. கீழ இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.